ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம இன்னைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய குமுளியை நோக்கி வந்து போயிட்டு இருக்கோம். எவ்வளோ ஒரு அழகான ரோடை பாருங்க. ரெண்டு பக்கமும் பச்சை பசேன்னு ஃபுல்லாகவே வந்து க்ரீனரியா ரொம்பவும் இயற்கை சூழ்ந்த ஒரு ரோட்டில் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கேரளாவுக்கு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கோம் எவ்வளோ ஒரு இயற்கையான இடம் இந்த கேரளான்னு சொல்லிட்டு. ஃபுல்லாகவே வந்து நம்ம ஹீல்ஸில் வந்து ஏறி இறங்குற மாதிரி ரோடு இருக்கும். ரெண்டு பக்கமாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மரங்க, ரொம்பவும் இயற்கை சூழ்ந்த மாதிரி ஒரு இடம் தான் இந்த கேரளா. அப்படி இந்த கேரளாவில் நம்ம இப்போது தேக்கடி வந்திருக்கோம். இங்கே எலிஃபென்ட் ஜங்ஷன் வந்து ரொம்பவும் ஃபேமஸ்ன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குமுளியில் இருக்கக்கூடிய இந்த எலிஃபென்ட் ஜங்ஷனுக்கு நம்ம சென்னையிலேருந்து வரணும்னா உங்களுக்கு 570 கிலோமீட்டருக்கு மேலே வருது. ஒருவேளை நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் வர மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு குமுளிக்கு வந்து நிறைய பஸ் இருக்குது. தமிழ்நாட்டிலேருந்து எல்லா இடத்துலேருந்து குமுளிக்கு பஸ் இருக்குது. நீங்கள் குமுளிக்கு வந்துட்டு அங்கேருந்து வந்து வெறும் 4 கிலோமீட்டரில் இந்த எலிஃபென்ட் ஜங்ஷனை வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். நாங்கள் இப்போ வந்தது காரில் மூணாறுலேருந்து நாங்கள் இந்த குமுளிக்கு வந்திருக்கோம். இந்த குமுளிக்கு வந்து இறங்கின உடனே நாங்கள் லைட்டாக ரிலாக்ஸேஷன் பண்ணிங்கன்னா இங்கே ஏகப்பட்ட ஷாப்ஸ் இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஷாப்லையும் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையாக விளையக்கூடிய நிறைய பொருட்கள் வந்து இங்கே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது சாம்பார் மசாலா, கரம் மசாலா, டீ மசாலா, பிரியாணி மசாலான்னு சொல்லிட்டு இங்கே ஏகப்பட்ட மசாலா ஐட்டம் வந்து ரொம்பவும் குறைந்த விலையில் வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற பொருள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பியூராக இருக்குது. இந்த மாதிரி இங்கே தரமான மசாலா கொண்டு பல வகையான கடைங்க இங்கே வரிசையாக இருக்குது. அதில் ஒன்று தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே எல்லா கடையிலையும் வந்து பியூரான தேங்காய் எண்ணெய் வித்துட்டு இருக்காங்க. பிரியாணிக்கு போட வேண்டிய பட்டை லவங்கெல்லாம் சின்ன சின்ன பேக்கெட்லேருந்து 1 கிலோ வரைக்கும் வச்சுருக்காங்க. மற்ற ஸ்டேட்டோட இங்கே வந்து சீப்பான ரேட்டில் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கேரளா எண்ணெயிலே உங்களுக்கு இந்த பனானா வந்து ரொம்ப ஃபேமஸ். அதாவது இந்த நேந்திரம் பழம், இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து இங்கே ரொம்பவும் சீப்பாக கிடைக்கும். இங்கே ஒரு ஷாப்பில் பார்த்தீங்க சிப்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. இது வந்து நேந்திரம் பழம் சிப்ஸு தேங்காய் எண்ணெயில் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ அழகாக வந்து சிப்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள். இதை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக சூடாக வந்து இப்போ வாங்கிட்டு போகலாம். இந்த மாதிரியான சிப்ஸு, அல்வாஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே 1/4 கிலோ, 1/2 கிலோ, 1 கிலோன்னு சொல்லிட்டு நிறைய சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பிடிச்சிருந்தா வாங்கிட்டு போகலாம். இப்போ நம்மளும் பார்த்தீங்கன்னா நமக்கு வீட்டுக்கு தேவையான சிப்ஸு, அல்வாலாம் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியாச்சு. நம்ம இங்கேருந்து டைரெக்டாக அடுத்ததா எலிஃபென்ட் ஜங்ஷனுக்கு வந்து கிளம்பியாச்சு. என்னடா எலிஃபென்ட் ஜங்ஷன் சொன்னியே, இது கல்பவனம் எலிஃபென்ட் பார்க்குன்னு போட்டிருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம எலிஃபென்ட் ஜங்ஷனுக்கு தான் போயிருந்தோம். அங்கே ஒரு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே ஒரு ஆஃபீஸ் இருந்தது. இந்த கல்பவனம் எலிஃபென்ட் பார்க்கோட ஏஜென்ட் ஆஃபீஸ் போல இருக்கு. அவங்க கிட்ட நம்ம போனோம்னா அவங்க டைரெக்டாக இங்கே கூப்பிட்டு வந்துட்டாங்க. இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது எலிஃபென்ட் ஜங்ஷன் வேற, இந்த இடம் வேறன்னு சொல்லிட்டு. என்ன இதில் ஒரு ட்விஸ்ட்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டேரெக்டாக வந்திருந்தா நம்மளுக்கு ஒரு 250 ருபீஸ் வந்து குறைஞ்சிருக்கும். அவங்க கூட வந்தனால அதிகமாகிடுச்சு. இங்கே எலிஃபென்ட் ரைடுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பர்சனுக்கு வந்து 500 சார்ஜ் பண்ணுறாங்க. இல்லை நீங்கள் எலிஃபென்ட் பாத்து, ஷவரு, ரைடு எல்லாமே சேர்த்து பண்ணணும்னா 1250 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம். இந்த என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய எலிஃபெண்ட் வந்து இங்கே கட்டி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நீங்கள் எலிஃபென்ட் மேலே ரைடு போனோன்னா இங்கேருந்தே வந்து உங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு வந்து ரைடு வந்து கூட்டிட்டு போகிறாங்க. கரெக்டாக குமுளி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த ஸ்பாட்டுக்கு நீங்கள் வரணும்னா 3.6 கிலோமீட்டர்ஸ் வரும். உங்களுக்கு டாக்ஸிஸு, அதாவது ஆட்டோ, கேப் இதெல்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த ஒரு ரைடுக்கு தான் பார் ஹெட்டுக்கு பார்த்தீங்கன்னா 500 சார்ஜ் பண்ணுறாங்க. ஒரு யானைக்கு மேலே வந்து 2 பேரை வந்து ஏற்றிட்டு போகிறாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பு அம்சம் இருக்குது. இந்த யானைக்கு வந்து நீங்கள் ஃபீட் பண்ணோம் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இங்கே வந்து ஃப்ரூட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. 100 ருபீஸ் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த ஃப்ரூட்ஸை வந்து யானைங்களுக்கு கொடுக்கலாம். வெறும் எலிஃபென்ட் ரைடு மட்டும் புக் பண்ணியிருந்தவங்கள இந்த யானைக்கு மேலே ரைடு கூப்பிட்டு போயிட்டு திருப்பி அந்த என்ட்ரன்ஸ் பிளேஸ்க்கே வந்து கூப்பிட்டு போய் விட்டுறாங்க. இல்லை நீங்கள் ஃபுல் பேக்கேஜாக புக் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் எலிஃபெண்ட்டோட ஷவர் அண்ட் பாத்தையும் வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி உங்களை கூப்பிட்டு போகிறாங்க. இந்த ஒரு ரைடுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15லேருந்து 20 மினிட்ஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா எலிஃபெண்ட்டோட ஷவர் அண்ட் பாத் வந்து நடக்க போகுது. அந்த ஸ்பாட்டுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா எலிஃபெண்ட்டோட பாத் ஏரியா. எலிஃபெண்ட்டுக்கு வந்து நம்ம வந்து குளிப்பாட்டுற மாதிரி நம்மக்கிட்ட வந்து ஒரு வாட்டர் ஓஸ் ஒன்று கொடுத்துட்றாங்க.
இது மூலயமா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எலிஃபெண்ட்டை வந்து குளிப்பாட்டுறோம். ரொம்பவும் ஹாப்பியான மூட்ல எலிஃபெண்ட் வந்து குளிக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எலிஃபெண்ட் வந்து எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாருங்க. நம்ம அதுக்கு மேலே வந்து தண்ணி அடிக்கிறப்போ அது ரொம்பவும் உற்சாகமாக வந்து டான்ஸ் பண்ணுற மாதிரி வந்து ஷேக் பண்ணிட்டு இருக்கு அதோட உடம்ப. இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலியும் வந்திருக்கவங்கள ஃபர்ஸ்ட் வந்து யானையை வந்து நம்ம குளிப்பாட்ட லைனாக நிற்க வச்சிடுறாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா எலிஃபெண்ட் மேலே நம்ம வந்து உட்காந்து எலிஃபெண்ட் வந்து நம்மளை குளிப்பாடுற மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் ஏரியா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அது பக்கத்தில் யானையை வந்து நிற்க வச்சுட்டு நம்மளை யானை மேலே ஏறி உட்கார வச்சிடுறாங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து யானை வந்து கொஞ்சமாக நவுந்து கீழே ஒரு தண்ணி தொட்டி இருக்கு. அந்த தொட்டியிலேருந்து தண்ணியை வந்து நம்ம மேலே தும்பிக்கையால் பீச்சி அடிக்குது. ஒருத்தருக்கு வந்து 5 மினிட்ஸ் வந்து டைம் கொடுக்குறாங்க. இந்த எலிஃபெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு 2 பாகன்கள் இருக்காங்க. மேலே ஒருத்தர் கீழே ஒருத்தர் நின்றுட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதே மாதிரி யானை வந்து சூப்பராக கேட்குது. இந்த மாதிரி நம்ம எலிஃபெண்ட் குளிக்கிறத ஜாலியாக என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம் இருக்குது. அங்கே போய் நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இந்த எலிஃபெண்ட் கூடயே நின்று நீங்கள் ஃபோட்டோஸும் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இங்கே வந்திருந்த சில பேர் வந்து யானையோட முடியை வந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க கட் பண்ணி கொடுக்குறாங்க. இது தப்பா ரைட்டான்னு நம்மளுக்கு தெரியல. உங்களுக்கு எதனா தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வைக்கும். மேலும் இதே மாதிரி சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் குரு NTK.